வணக்கம். சென்னை ஃபுட்ஸ் அண்ட் டெசர்ட் கிச்சனில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பெய்மோ அப்படின்னு ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். அதுக்கு ரொம்ப சிம்பிளுங்க. அது ரேஷன் அரிசி இருந்தாலே போதும். அதில் 2 கிளாஸ் பச்சரிசி, 1 கிளாஸ் புழுங்கல் அரிசி, 1/4 கிளாஸ் உளுந்து போட்டு நல்லா ஊற வச்சு அரைச்சிக்கோங்க. இட்லி மாவுக்கு அரைக்கிறோம்ல அதே மாதிரி அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு புளிச்சதுக்கு அப்புறமா அதில் வெல்லம் கலந்து வச்சுக்கலாம். வெல்லமும் உப்பும் கலந்து வெல்லத்தை கரைச்சி ஊற்றிடலாம். ஊற்றிட்டு உப்பு போட்டு கலந்துக்கலாம். அது எப்படி ஊற்றலான்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பு பற்ற வச்சிடலாம். தவா வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த மாவு ஒரு கரண்டி. தோசை மாதிரி ஊற்றக்கூடாது, நம்ம ஊத்தப்பம் ஊற்றுற மாதிரி ஊற்றணும். இப்போ இது மேலே ஒரு மூடி போட்டு இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸ்லோவில் வைக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஓட்டையாக வந்ததுக்கப்புறம் இதை நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், பின்னாடி நல்லா கோல்டன் கலர் ப்ரௌன் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் திருப்பி இந்த சைடு கொஞ்சம் நல்லா வேகட்டும். கொஞ்சம் ஸ்லோவில் வச்சு ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இப்போ 2 சைடு நம்மளுக்கு நல்லா வெந்துருச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் இருக்குது. இப்போ நம்மளோட பெய்மோ ரெடி ஆகிடுச்சு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதில் நம்ம சோடா எதுவுமே சேர்க்கலை. 2 கிளாஸ் பச்சரிசி, 1 கிளாஸ் புழுங்கலரிசி, 1/4 கிளாஸ் உளுந்து போட்டு நல்லா ஊற வச்சு இட்லி கரைக்கிற மாதிரி தான் அரைச்சி எடுத்துருக்குறோம். தேவையான அளவு மட்டும் வெல்லம் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேங்காய் பால் ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப இனிப்பாக இருக்கும். இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.